சாம்சங்ல இனோவேட்டிவா உருப்படியா ஒரு டிவைஸ் வருது அப்படின்னா கண்டிப்பா அவங்களோட எஸ் சீரிஸ்னு சொல்லலாம். அந்த வகையில் இப்போ ரீசெண்டா S25 அல்ட்ரா லான்ச் பண்ணியிருந்தாங்க. நம்ம கையிலுமே அந்த டிவைஸ் தான் இருக்கு. அண்ட் முக்கியமா இந்த வீடியோ நம்ம சாம்சங் கூட எந்த ஒரு கொலாபுமே பண்ணல. அப்படி நம்ம கொலாப் பண்ணி ஸ்பான்சர்ல வீடியோ பண்றோம் அப்படின்னா கண்டிப்பா இங்க பெய்டு ப்ரொமோஷன்ன்றதை மென்ஷன் பண்ணிருப்பேன். ஹேஷ்டாக் கொலாபுமே ஆட் பண்ணிருப்பேன். அதை பார்த்து நீங்க வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு மேலே உங்களுக்கு டவுட் இருக்குன்னா டவுட்டோட வீடியோ பாருங்க. இல்லாததே எங்கன்னா இருக்குன்னு சொல்லியிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. நான் அதுக்கான ஆன்சர் கண்டிப்பா கொடுப்பேன். ஸோ டைரக்டா போன் எப்படி இருக்குன்றத பார்த்தலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்லேயே சொல்லணும் அப்படின்னா S24 அல்ட்ரால என்னெல்லாம் சின்ன சின்ன குறைகள் இருந்ததோ அதை எல்லாத்தையும் மைல்டா சேஞ்ச் பண்ண மாதிரி தான் S25 அல்ட்ரா வந்து எனக்கு தோணுது. அண்ட் ஒரு சில ஏஐ ஃபீச்சர்ஸ் வந்து புதுசாகவும் சில கேமரா அப்கிரேடோட வந்திருக்கு. ஸோ வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களையும் உங்களோட சப்போர்ட்டையும் மறக்காம நம்ம சேனலுக்கு கொடுங்க. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது லவ்டலி டெக் சேனல். நான் சுகுமார். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அன்பாக்சிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் பாக்ஸ், மொபைலோட இமேஜ் பிளாக் அண்ட் ஒயிட்ல தான் இருக்கு. பேக் சைடில் பாக்ஸ்ல என்னெல்லாம் இருக்கு, பிரைஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் பேப்பர் டைப்ல தான் சீல் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் கிழிச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா பாக்ஸை ஓப்பன் பண்ணா உள்ள எடுத்தோடனே சிம் எஜெக்டர் டூல், யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஒரு டைப் சி டு டைப் சி கேபிள், எப்பயும் போல அடாப்டர் வராது. நெக்ஸ்ட் மொபைல் மேல இருக்கக்கூடிய இந்த ஒரு ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணிடலாம். பேக் சைடில் இருக்க ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா செம மாசான ஒரு மொபைல் உள்ள கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் டிசைன் அப்படின்னு பார்க்கும்போது S24 அல்ட்ராவை கம்பேர் பண்ணும்போது S25 அல்ட்ரால பெரிய சேஞ்சஸ் இல்லை. பட் இருந்தாலும் நீங்க S25 அல்ட்ரா வாங்கிட்டீங்க அப்படின்னா அதை பத்தி சொல்லணும்ல, அதுக்காக என்ன சேஞ்சஸ் இருக்கு அப்படின்றத சொல்றேன். எட்ஜஸ் வந்து ரொம்ப ஷார்ப்பா இருந்தது. இப்போ அதை வந்து ரவுண்ட் கார்னரா வந்து சேஞ்ச் பண்ணிருக்காங்க. இதனால கையில ஹோல்டு பண்ண ஒரு கம்ஃபர்டபிள் கிடைக்கும். பேக் பேனலை பொறுத்த வரைக்கும் 24 அல்ட்ராலே பாத்தீங்கன்னா பேக் சைடு வந்து ஃபிளாட்டா தான் இருக்கு. லைட் கர்வா இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அதையும் தூக்கிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபிளாட்டா மாத்திட்டாங்க. கேமரா பம்ப் பார்க்கிறதுக்கு ஒரே மாதிரி இருந்தாலும் கூட கொஞ்சம் லைட்டா டிசைன்ல சேஞ்ச் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் லைட்டா ஜூம் பண்ணி பார்த்தாலுமே உள்ள லைட்டா க்ரூவ் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எதுக்கு இது அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. டஸ்ட் எல்லாம் இருந்தது அப்படின்னா இதுல போய் ஸ்டோர் ஆக கூட வாய்ப்பு இருக்கு. டிஸ்பிளேல கர்வ் இருக்கா இல்லையான்னு தெரியாத மாதிரி தான் S24 அல்ட்ரா இருந்தது. இப்போ அந்த டவுட்டே வேணாம், டோட்டலா ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி ஃபிளாட்டான டிஸ்பிளேவா கொடுத்துட்டாங்க. ஆனா ஒரு சூப்பரான பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பிளாக் கலர்ல இருக்கக்கூடிய பெசல்ஸை ரெடியூஸ் பண்ணது மட்டும் இல்லாம சைடு ஃப்ரேமே பாத்தீங்க அப்படின்னா ஃபிளாட்டா இருக்கனால நல்லாவே ரெடியூஸ் ஆகி சுத்தமா பெசல்ஸே இல்லாம லைட்டா இருக்கிற மாதிரியான ஃபீல் நல்லாவே கொடுக்குது. அதனால பாக்குறதுக்கு நல்ல ஒரு பெரிய போன் ஃபுல் வியூ டிஸ்பிளேவாவும் ஃபீல் கொடுக்குது. திக்னஸ் 8.2 mm, வெயிட் 218 கிராம் கொடுத்துருக்காங்க. நல்ல விஷயம் என்ன அப்படின்னா போன தாட்டியை விட கொஞ்சம் வெயிட்டை குறைச்சிருக்காங்க. அதை நீங்க நோட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா நோட் பண்ண முடியாது. பட் கையில ஹோல்டு பண்ணி யூஸ் பண்றீங்க அப்படின்னா வெயிட் பேலன்ஸ் பெட்டரா இருக்கிறத நல்லாவே நோட் பண்ண முடியுது. பேக் சைடுல மேட் ஃபினிஷ்ல கிளாஸ் பேனல் கொடுத்துருக்காங்க. கையில ஹோல்டு பண்ணி யூஸ் பண்றோம், ஃபிங்கர்ஸ் எல்லாம் பட்டாலும் கூட எந்த இடத்துலயும் ஸ்மெட்ஜஸ் பெருசா தெரியல. டியூரபிலிட்டி எந்த அளவுக்கு பெட்டரா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது டைட்டானியம் மெட்டீரியல் யூஸ் பண்ணிருக்காங்க. அண்ட் முக்கியமா இதுல IP68 ரேட்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் கேட்கக்கூடிய கொஸ்டின், இந்த S Pen எல்லாம் இருக்கே, ஹோல் எல்லாம் இருக்கே, இது வழியா தண்ணி போயிடாதான்னா தண்ணி அதுக்குள்ள போனாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. எடுத்துட்டு உதறிட்டு நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் S Pen சொல்லும் போது தான் லாஸ்ட் டைமை விட ஒரு டவுன் கிரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் S Penல ப்ளூடூத்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. இதில் ப்ளூடூத் இல்லாதனால நார்மலாக S Penனை ட்ரா பண்ணுறதுக்கோ இல்லை நார்மலாக டச் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கோ நீங்கள் பண்ணலாம். முன்னாடி மாதிரி சில ஆக்ஷன்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அதை யூஸ் பண்ணி ஃபோட்டோ எடுக்கிறது, பேக் போகிறது, ஃப்ரண்ட் வரதெல்லாம் இதில் அதெல்லாம் பண்ண முடியாதான். அண்ட் ப்ரொடெக்ஷனை பொறுத்த வரைக்கும் அப்கிரேட் அப்படின்னு பார்க்கும்போது கொரில்லா கிளாஸ் ஆர்மர் அப்படின்னு சொல்லி லாஸ்ட் டைம் கொடுத்துருந்தாங்க. இப்போ அதோட அட்வான்ஸாக கொரில்லா கிளாஸ் ஆர்மர் 2 கொடுத்துருக்காங்க. ஓவராலாக பார்க்கும்போது டியூரபிலிட்டி இந்த ஃபோனில் பெட்டராகவே இருக்கணும். அண்ட் ஸ்பீக்கர் செட்டப்புக்கு வந்தோம் அப்படின்னா ஸ்டீரியோ ஸ்பீக்கர் செட்டப் கொடுத்துருக்காங்க. கேட்டு பாருங்க எப்படி இருக்கு அப்படின்றத. நான் கேட்டு பார்த்த வரைக்கும் லாஸ்ட் டைமை விட இன்னும் கொஞ்சம் பெட்டராகவும் லவுடராகவும் இருக்கிற ஃபீல் நல்லா கிடைக்குது. டிஸ்பிளே அப்படின்னு பார்க்கும்போது கூவி சொல்கிற அளவுக்கு ஒன்றும் பெருசாக எதுவும் சேஞ்சஸ் இல்லை. லாஸ்ட் டைம் என்ன இருந்ததோ அதே தான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டைமை விட இன்னும் கொஞ்சம் அப்கிரேடாக அந்த ஸ்க்ரீனோட ப்ரொடெக்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. டிஸ்பிளேயோட சைஸ் அப்படின்னு பார்க்கும்போது 6.9 inch Quad HD Plus டைனமிக் AMOLED 2x டிஸ்பிளே வந்து கொடுத்துருக்காங்க. ரிஃப்ரெஷ் ரேட்டை பொறுத்த வரைக்கும் 120 Hz ரிஃப்ரெஷ் ரேட் கொடுத்துருக்காங்க. ரிஃப்ரெஷ் ரேட்டை பொறுத்த வரைக்கும் 1 Hz இருந்து 120 Hz வரைக்கும் போகும் அப்படின்னு சொன்னாங்க. பட் நான் லைவாக செக் பண்ண வரைக்கும் 120 Hz 60 Hzலாம் போகுது. அதுக்கப்புறம் இந்த 1 Hz இந்த மாதிரி மாறுறத பார்க்கலான்னு பார்த்தா ஜஸ்ட் ஐபோன் மாதிரி தான் வருது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அடுத்த அப்டேட்ல சரி பண்ணாங்கன்னா பெட்டரா இருக்கும். மற்றபடி யூஸ் பண்றதுக்கு 120 Hz ரிஃப்ரெஷ் ரேட்ல செம ஸ்மூத்தா இருக்கு. அண்ட் மற்ற சப்போர்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு 10-bit டிஸ்பிளே அண்ட் HDR சப்போர்ட்டோடையுமே வந்து கொடுத்துருக்காங்க. முக்கியமா இதோட பீக் பிரைட்னஸ் அப்படின்னு பார்க்கும்போது 2600 nits வரைக்கும் போற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இன்டோர், அவுட்டோர், டைரக்ட் சன்லைட் மூணுலயுமே பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்பிளே பார்க்கறதுக்கு பெஸ்டான டிஸ்பிளேவா இருக்கு. அதுக்கு இன்னொரு ரீசனுமே பார்த்தீங்க அப்படின்னா
இந்த ஆன்டி கிளேர் கோட்டிங் வந்து லாஸ்ட் டைமே கொடுத்துருந்தாங்க. அதை விட இன்னும் கொஞ்சம் ஸ்லைடாக அதை இன்க்ரீஸ் பண்ணி இன்னுமே பெட்டராக இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. நார்மல் மொபைலோட கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தான் எந்த அளவுக்கு வந்து கிளாரை வந்து ரெடியூஸ் பண்ணுது அப்படின்னு உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ ஓவரால் டிஸ்பிளேயோட குவாலிட்டி சாம்சங் எப்பயுமே டிஸ்பிளே எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு தெரியும். அதே தான் இங்கேயும் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஒரு பெஸ்ட்டான டிஸ்பிளே அவுட்புட் தான் என்னால் பார்க்க முடிஞ்சது. அது முக்கியமாக பிராண்ட் வந்துட்டு ஓகோன்னு புகழ்ந்து தள்ளக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட ஓஎஸும் அதோட ஏஐ ஃபீச்சர்ஸும் தான். நிறைய இடத்துல நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஒரு பெட்டரான ஃபீச்சர்ஸ் தான். ஆனால் சில குழப்பமும் எனக்கு இருக்கிற மாதிரி இருந்தது. அதை உங்ககிட்டே சொல்கிறேன், உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றதையும் சொல்லுங்கள். இவங்களோட One UI 7 இப்போ லேட்டஸ்ட் வெர்ஷன்னா Android 15 மேலே பில்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் லாஸ்ட்டாக வந்துருக்கக்கூடிய சாஃப்ட்வேர் அப்டேட்டை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதம் வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. சாம்சங்கில் ஒரு ஹைலைட்டான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா 7 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 7 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரியலாகவே இதுவும் ஒரு பெஸ்ட்டான விஷயம் தான். பழைய ஓஎஸை கம்பேர் பண்ணும்போது இப்போ இந்த அப்கிரேட் ஓஎஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நான் இப்போ தான் வந்து இந்த Android 15 பேஸ் பண்ணி இதை நான் வந்து செக் பண்ணி பார்த்தேன். இந்த நவ் பார் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நார்மலாக மியூசிக் இருக்குது அப்படின்னா ப்ளே பண்ணுறது, சார்ஜ் போடுறோம் அப்படின்னா அது இண்டிகேட் ஆகுறது, இதெல்லாம் பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது, யூஸ் பண்ணவும் பெட்டராக இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் பை ஒன்னாக ஏஐ ஃபீச்சர்ஸ்லாம் சொல்கிறேன். அது எந்த அளவுக்கு இருக்குன்றதையும் பாருங்கள். எனக்கு என்ன குழப்பமாக இருந்தது அப்படின்றதையும் சொல்கிறேன். புதுசாக இப்போ நவ் பிரீஃப் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. இது வந்துட்டு காலையில் மத்தியானம் நைட்டு அந்த குட் மார்னிங் குட் நைட்லாம் வந்து கரெக்டாக அந்த இடத்துல சொல்லிக்கிட்டே இருக்குது. அதை ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னும் போது அந்த டைமில் நமக்கு ஏதாவது ஒரு டாஸ்க் இருக்குது அப்படின்னா அதை வந்து மென்ஷன் பண்ணி காட்டுது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நைட் டைம் ரீசெண்டாக வந்துருக்கூடிய யூடியூப் ஷார்ட்ஸ்லாம் வந்து காட்டும். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் டெய்லி ரொட்டீனில் எப்படிலாம் ஃபோன்ஸை யூஸ் பண்ணுறீங்கன்றதை பேஸ் பண்ணி உங்களுக்கு சில ஏஐ சஜஷன்ஸ் வந்து கொடுப்பாங்க. இது ரெகுலராக நம்ம ரிப்பீட்டடாக யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் வரும். இப்போதைக்கு வந்து சில விஷயம் தான் எனக்கு வந்து காட்டுது. நெக்ஸ்ட் லெஃப்ட் ரைட்டு டாப்பில் எங்கிட்டு தூக்குனாலும் ஏஐ ஃபீச்சர் தான் வரணும் அப்படின்ற மாதிரி வச்சிருக்காங்க. நார்மலாக இந்த சர்க்கிள் டு சர்ச் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னாலுமே அந்த ஸ்க்ரீனில் வந்து நீங்கள் சர்க்கிள் பண்ணுறீங்க அப்படின்னா டெக்ஸ்ட்டை காப்பி பண்ணுறது இல்லை அதில் இருக்க இமேஜ் பேஸ் பண்ணி சர்ச் பண்ணுறதெல்லாம் நீங்கள் பண்ண முடியும். சர்க்கிள் டு சர்ச்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆடியோ வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுற மாதிரியுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஏதாவது ஒரு சாங் கேட்குறீங்க அதை ஃபைண்ட் அவுட் பண்ணோம் அப்படின்னாலுமே ஈஸியாக பண்ணிக்கலாம். அதோட நாங்கள் நிறுத்த மாட்டோம் அப்படின்ற மாதிரி இப்போ சைட்லேயும் ஒரு ஸ்வைப்பை போடுங்க அப்படின்ட்டு சைட்லேருந்து ஒரு ஸ்வைப் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஏஐ செலக்டை பற்றி சொல்லணும் அப்படின்னா உங்க எல்லாருக்குமே தெரியும். நார்மலாக ஒரு இமேஜ் இருக்குது அப்படின்னா நார்மலாக இமேஜை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறதோ இல்லை புதுசாக நீங்கள் ஏதாவது ட்ரா பண்ணி கிரியேட் பண்ணுறதோ இந்த மாதிரியான விஷயம்லாம் வந்து ஆல்ரெடி இருந்தது. அதையே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த ஏஐ செலக்ட் மூலியமா ஸ்க்ரீனில் என்ன தெரியுதோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. சப்போஸ் உங்களுக்கு ஒரு இமேஜ் தெரியுது அப்படின்னா ஜஸ்ட் அந்த இமேஜை கிளிக் பண்ணீங்கன்னா ஜென்ரேட்டிவ் எடிட் அப்படின்ற ஆப்ஷன் வந்துருது. இது மூலியமா அந்த இமேஜை எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னா பண்ணலாம். அப்படி இல்லைன்னா எக்ஸ்ட்ரா ட்ரா பண்ணிட்டு அதில் எக்ஸ்ட்ரா ஏதாவது நீங்கள் ஆட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் ஏஐ யூஸ் பண்ணி ஆட் பண்ண முடியுது. இந்த ஏஐ செலக்ட் மூலியமாகவே நீங்கள் டெக்ஸ்ட் எல்லாம் செலக்ட் பண்ணிடுறீங்க அப்படின்னா அதுலேயே வந்துட்டு உங்களோட ரைட்டிங் ஸ்டைல் மூலியமா காப்பி பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா இது ப்ரொஃபஷனல் டைப்பில் வேணுமா இல்லை கேஷுவல் டைப்பில் வேணுமா அப்படின்றதையும் சூஸ் பண்ணி டெக்ஸ்ட்டை வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஜென்ரேட் பண்ணி வேற யாருக்கெல்லாம் சென்ட் பண்ணணும் இல்லை போஸ்ட் பண்ணணும்னாலுமே பண்ணிக்கலாம். இதுலேயே ஒரு சூப்பரான விஷயம் ஒன்று பார்த்தேன். பின் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் பின் பண்ணிட்டீங்க அப்படின்னா எப்பயுமே அது டாப்லேயே இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் வேறு ஆப்ஷன்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்னாலும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சில நேரம் நம்ம டெக்ஸ்ட்டை பார்த்து டைப் பண்ணுறதோ இல்லை இமேஜ் எதுக்குன்னா தேவைப்படுது அப்படின்னா அதை வந்துட்டு பின் பண்ணுற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. பட் இது யூஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் வேற வேற மாதிரி வரலாம். முன்னாடி கீபேட் மொபைல்லாம் வச்சிருக்கும் போது ரேடியோவில் வந்து ஏதாவது சாங் வந்தது அப்படின்னா அதை ரெக்கார்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏஐ செலக்ட் மூலியமாகவே நீங்கள் ஜிப் ஃபைல் கூட ரெடி பண்ணிக்க முடியுது. நார்மலாக டெக்ஸ்ட்டை மட்டும் காப்பி பண்ணோம் அப்படின்னா டெக்ஸ்ட்டையும் நீங்கள் காப்பி பண்ணிக்க முடியும். இந்த ஒரு மெத்தடில் டெக்ஸ்ட்டை காப்பி பண்ணிட்டோமா இப்போ இதே வந்துட்டு பாட்டமில் லாங் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னாலுமே டெக்ஸ்ட் காப்பி பண்ணுறதுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை யூஸ் பண்ணி நீங்கள் டெக்ஸ்ட்டை காப்பி பண்ணிக்கலாம், டிரான்ஸ்லேட்டும் பண்ணிக்கலாம். ஒரே ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா சாம்சங் இருந்து நமக்கு கிடைக்குது, கூகுள் இருந்து கிடைக்கிற மாதிரி இருக்கு. இது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டில் எதை யூஸ் பண்ணுற ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருக்கு. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஏஐ ஃபீச்சரும் கொடுக்குறோம் அப்படின்ட்டு இந்த பவர் பட்டன் லாங் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா கூகுளோட இந்த ஜெமினி வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருது. இதோட யூஸ் எந்த அளவுக்கு வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரே டைமில் ஒரு 2-3 ஆப் கூட நீங்கள் இன்ட்ராக்ட் பண்ணுற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. நார்மலாக இப்போ எப்படி நீங்கள் சாட் ஜிபிடி யூஸ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி இதுலேயுமே பார்த்தீங்கன்னா வாய்ஸ் மூலியமாக நீங்கள் கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுக்க முடியுது. அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர்ஸை வந்து ஷோ பண்ணுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக இதில் இமேஜ் ஆட் பண்ணிட்டு அது பேஸ் பண்ணி கொஸ்டின்ஸ் கேட்கணும் அப்படின்னாலுமே நீங்கள் கேட்டுக்கலாம். அண்ட் மற்ற ஆப் கூட இன்ட்ராக்ட் பண்ணுறது எப்படி அப்படின்னா இப்போ வந்துட்டு நியரஸ்ட் ரெஸ்டாரண்ட் ஏதோ ஒன்று இருக்குது. அந்த ரெஸ்டாரண்ட் லிஸ்ட்டை வந்துட்டு எனக்கு வந்து நோட் பேடில் வந்து சேவ் பண்ணு அப்படின்னு சொன்னீங்கன்னா கூகுள் மேப்பில் போயிட்டு ரெஸ்டாரண்ட்டை கண்டுபிடிச்சி அதை நோட் பேடில் போய் சேவ் பண்ணி வச்சிருது. இந்த மாதிரியா இருக்குன்னா இதை வந்து மெசேஜ் பண்ணோம் அப்படின்னாலுமே மெசேஜ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி ஒரே டைமில் 2-3 ஆப்போட இன்ட்ராக்ட் பண்ணுற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. நார்மலாக நம்ம சர்ச் பண்ணோம் அப்படின்னா செட்டிங்ஸில் போயிட்டு பிரைட்னஸ் அப்படின்னா பிரைட்னஸ்ன்னு சர்ச் பண்ணுவோம். அதுக்கு பதிலாக நமக்கு சில விஷயம் வந்து கண்டுபிடிக்க முடியல, அதை இதுகிட்ட கேட்க முடியுமா அப்படின்னா வாய்ஸ் மூலியமாவோ இல்லை டைப் பண்ணியோ வந்துட்டு இப்போ வந்து ப்ளூடூத்தில் வந்துட்டு நீங்கள் இயர்பட்ஸை வந்து பேர் பண்ணுறதுக்கு ப்ளூடூத் போகிற மாதிரி இருக்கும். நீட் டு பேர் மை இயர்பட்ஸ் அப்படின்லாம் சொன்னீங்க அப்படின்னாலே ப்ளூடூத் டேரெக்டாக போகிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. நியூ சாஃப்ட்வேர் அப்டேட், ஐ நீட் டு அப்டேட் மை டிவைஸ் இந்த மாதிரிலாம் சொன்னீங்க அப்படின்னா அப்டேட்டுக்கு வந்து போயிருது. சப்போஸ் நீங்கள் வந்து வால்யூம் ரெடியூஸ் பண்ணோம் அப்படின்னா ஜஸ்ட் ரெடியூஸ் வால்யூம் அப்படின்னு சொன்னீங்கன்னா
அப்படின்னாலே அது வரிசையாக காட்டுது. அதில் வால்யூமை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எந்த இடத்துல இருக்குன்றதை காட்டும். அகைன் அதை கிளிக் பண்ணிட்டு அதில் போயிட்டு நீங்கள் வந்து வால்யூம் ரெடியூஸ் பண்ணிக்க முடியும். இதே மாதிரி போயிட்டு கேலரியில் ஒரு ஃபோட்டோ சர்ச் பண்ண வேண்டியது இருக்குன்னா நார்மலாக பண்ணாமல் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஸ்பெயினில் நான் இருக்கக்கூடிய ஃபோட்டோ அதுவும் சைக்கிள் பக்கத்தில் இருக்கிற மாதிரி வேணும் அப்படின்னா எக்ஸாக்டாக சைக்கிள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஃபோட்டோ என்னவோ அதை மட்டும் உங்களுக்கு எடுத்து கொடுக்குது. இதே மாதிரி வந்துட்டு நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்கள் ஃப்ரெண்டுக்கு பர்த்டே அவரோட ஃபோட்டோஸை கலெக்ட் பண்ணி ஸ்டேட்டஸ் வைக்கணும் அப்படின்னாலாம் இந்த இடத்துல ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது ப்ராசஸர் எப்படியும் லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஃப்ளாக்ஷிப் லெவல் ப்ராசஸர் தான் போட போகிறாங்க. ஸ்னாப்ட்ராகனோட 8 எலைட் ஃபார் கேலக்ஸி அப்படின்ற ஸ்பெஷலான ப்ராசஸர், வேற ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் லைட்டாக வந்து கிளாக் ஸ்பீடை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி பெஞ்ச் மார்க்கோட ரிசல்ட் வந்து பார்த்துடலாம். அன்டுடு பெஞ்ச் மார்க்கை பொறுத்த வரைக்கும் 2.2 மில்லியனுக்கு மேலே வந்திருக்கு. வைல்ட் லைஃப் எக்ஸ்ட்ரீம் ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் பொறுத்த வரைக்கும் ஸ்டெபிலிட்டி 49.8 தான் வந்திருக்கு. கீக் பெஞ்சோட சிங்கிள் ஸ்கோர் 2757 வந்திருக்கு. மல்டி கோர் 990 வந்திருக்கு. CPU த்ராட்லிங்குமே பார்த்தீங்கன்னா 56 தான் கிடைச்சிருக்கு. ஸோ ரியல் லைஃப்ல எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ், அதுவும் 2-3 நாள் தான் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். பெருசாக ரொம்ப நாள் வந்து யூஸ் பண்ணல. ஏன்னா இப்போ தான் சென்டே பண்ணாங்க டெஸ்ட் பண்ணுறதுக்கு. மல்டி டாஸ்கிங் பண்ணுறோம் அப்படின்னும் போது நிறைய ஆப்பை வந்து நெக்ஸ்ட் ஓப்பன் பண்ணாலும் அந்த ஸ்மூத்தாக ஒர்க் ஆகிறத வந்து நல்லாவே மெயின்டைன் பண்ணுது. அண்ட் அதே மாதிரி இது ஒரு கேமருக்கான டார்கெட் மொபைல் கிடையாது. டாப் நாச் பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் கேம் பிளே விளாடணும் அப்படின்னாலுமே ஹை கிராஃபிக்ஸில் வச்சு தாராளமாக வந்து கேம் பிளே பண்ணலாம். எந்த இடத்துலையும் லேக் இல்லாமல் ஒரு ஸ்மூத்தான கேம் பிளே பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. அண்ட் அதே மாதிரி வேப்பர் சாம்பர் கூலிங் சிஸ்டமும் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டைமை விட இன்னும் கொஞ்சம் பெருசாகவே கொடுத்துருக்கோம் அப்படின்றாங்க. நானும் கேம் பிளேலாம் பண்ணும்போது அந்த லைட்டாக வார்ம் ஆகிறத வந்து என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சது. பட் பெருசாக ஹீட்டிங் இஷ்யூ இருக்கிற மாதிரி இது வரைக்கும் எனக்கு தெரியல. இது ரிவ்யூ கிடையாது, ஜென்ரலாக யூஸ் பண்ண இப்போதைக்கு பேசிக்கான ஒரு ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் மாதிரி தான் சொல்கிறேன். ஸோ நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு மொபைல் பார்த்தீங்கன்னா 12GB ரேம் வேரியன்ட் இருக்கக்கூடிய மொபைல் தான். நெக்ஸ்ட் கேமரா அப்படின்னு பார்க்கும்போது பெரிய லெவல் சேஞ்சஸ் இல்லை, ஒரு சில இம்ப்ரூவ்மெண்ட் வந்து நல்லாவே பார்க்க முடிஞ்சது. அந்த வகையில் ஃப்ரண்ட்ல செல்ஃபி கேமரா 12 மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்க வித் ஆட்டோ ஃபோக்கஸிங்கோட இருக்கு. இதனால பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ் வந்து நியராக வச்சாலும் கூட நல்லா ஃபோக்கஸ் ஆகி வந்து தெரியுது. டீட்டெயிலிங்குமே முன்னாடியை விட எனக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு சாஃப்ட்வேர் மூலியமா இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருக்காங்க. அதுலேயே போர்ட்ரேட் ஃபோட்டோஸ் எடுத்தாலும் கூட நல்லா இருக்கு. பேக் சைடில் 4 கேமரா செட்டப் வந்து கொடுத்துருக்காங்க. 200 மெகா பிக்சல் மெயின் கேமரா, ஒரு 50 மெகா பிக்சல் அல்ட்ரா வைட் ஆங்கிள் ஃபோட்டோ எடுக்கிறது கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டைம் வந்து 12 மெகா பிக்சலாக இருந்தது. இதுதான் ஒரு சின்ன சேஞ்ச் இருக்கு. அந்த 10 மெகா பிக்சலுக்கு 3x அளவுக்கு ஜூம் எடுக்கிறதுக்கும் 50 மெகா பிக்சல் வந்து 5x அளவுக்கு ஜூம் பண்ணி ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமாக 4 கேமராலையுமே பார்த்தீங்கன்னா OS சப்போர்ட்டோட தான் கொடுத்துருக்காங்க. இதனால நீங்க போட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னும் போது எந்த கேமராலையுமே உங்களுக்கு ஷேக்கிங்கே இருக்காது. மேக்ரோ போட்டோ லாஸ்ட் டைம் கம்பேர் பண்ணும்போது சைட்ல இப்போ ஐகான் வர மாதிரி இருக்கு. ஆட்டோமேட்டிக்காவே வந்துட்டு போட்டோஸ் முன்னாடியை விட இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே இருக்கு. ஜூம் அப்படின்னு பார்க்கும்போது 30x வரைக்கும் கொஞ்சம் டீட்டெயில் வந்து கிடைக்குது. அதுவே 100x வரைக்குமே ஆப்ஷன் இருக்கு. ஓகேவா தான் இருக்கும் போட்டோ. S24 அல்ட்ராவோட கம்பேர் பண்ணி பாருங்க எப்படி இருக்கு அப்படின்றதையும். குறிப்பா போர்ட்ரேட் போட்டோஸ் அப்படின்னு பார்க்கும்போதுமே நல்ல ஒரு அவுட்புட் கிடைக்குது. எட்ஜ் டிடெக்ஷன்லாம் பெட்டராகவே இருக்கு. அதுலேயும் இந்த 3x 5x எடுக்கப்பட்ட போட்டோஸ் வந்து அந்த DSLRல எடுக்கக்கூடிய ஃபீலை வந்து அப்படி நெருக்கி கொடுத்துருது அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஓவரால் ஃபோட்டோ அவுட்புட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில ஃபோட்டோஸ் தான் என்னால் எடுத்து டெஸ்ட்டே பண்ண முடிஞ்சது. ரீசன் பார்த்தீங்கன்னா டிவைஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 4-5 நாள் தான் இருக்கும். ஆக்சுவலாக இப்போ நான் 5வது நாள் வந்து போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா டிவைஸ் வந்தோடனே போஸ்ட் பண்ணணும் கரெக்டான டைமுக்கு அப்படின்னா 3 நாள் தான் டைம் இருந்தது. சுத்தமாக எதையுமே டெஸ்ட் பண்ண முடியாது அப்படின்றனால தான் லேட் ஆனாலும் பரவாயில்லன்னு பொறுமையாக டெஸ்ட் பண்ணி என்னெல்லாம் ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு பார்த்து வந்து வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஜென்ரலாக குயிக் ரிவ்யூ மாதிரியே எடுத்துக்கங்க. ஃபுல் ரிவ்யூ வந்து இன்னும் நான் டீட்டெயிலாக டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஐபோனோட கம்பேர் பண்ணி கூடிய சீக்கிரம் வந்து நான் போஸ்ட் பண்றேன். நெக்ஸ்ட் வீடியோ அவுட்புட்டுக்கு வந்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் 8K 30 FPS வரைக்கும் எடுக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ 4K 60லயே உங்களால வந்து HDRலாம் எனேபிள் பண்ணி எடுத்துக்க முடியும். அதுலயும் குறிப்பா ப்ரோ வீடியோ மோட்லாம் போனீங்க அப்படின்னா லாக் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எனேபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா வீடியோ பார்க்கறதுக்கு இந்த மாதிரி ரொம்பவே நியூட்ரலா தான் இருக்கும். அதுவே நீங்க வந்து போஸ்ட் ப்ரொடெக்ஷன்ல சிஸ்டம்ல போட்டு ப்ரீமியர் ப்ரோல எல்லாம் வந்து எடிட் பண்ணி கலர் கரெக்ஷன் பண்றீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பெட்டரான வீடியோ அவுட்புட் எடுக்க முடியும். இதுக்காக நான் போய் சிஸ்டத்துல போட்டு பண்ணுமான்னு கேட்கறவங்களுக்கு ஜஸ்ட் இந்த மாதிரி வீடியோ எடுத்த உடனே அந்த வீடியோல போயிட்டு ஸ்வைப் பண்ணீங்க அப்படின்னாலே கரெக்ட் கலர் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் அவங்களே வந்து கொடுக்குறாங்க. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அவங்களே கலர் கரெக்ஷனும் பண்ணிடுறாங்க. இதனால என்னதான் ப்ரோ யூஸ் அப்படின்னா வீடியோ உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக வந்து எடுக்க முடியும். இது அதிகமாக வீடியோ ஷூட் வீடியோ எடிட்லாம் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவில் இன்னொரு புது ஆப்ஷன் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கு. நார்மலாக வீடியோ எடுக்கும்போது நம்ம வந்து ஜூம் பண்ணுவோம். அந்த ஜூமே பார்த்தீங்க அப்படின்னா சென்சார் மாறும்போது லைட்டாக அதை ஷிஃப்ட் ஆகிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். அது இல்லாமல் ஒரு ஸ்மூத்தான ஜூம் ஆகிறதுக்கு வந்து செப்பரேட்டாக இந்த ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா பெட்டராகவே இருக்கு. கிரியேட்டராக இருக்கீங்க, அவுட்டோர்லாம் போயிட்டு வீடியோலாம் ஷூட் பண்ணுறீங்க அப்படின்னா நாய்ஸ் அதிகமாக இருந்தாலும் கூட ரொம்ப சிம்பிளாக ரிமூவ் பண்ணுற மாதிரி ஆடியோ எரேசர் ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. கிளிக் பண்ணீங்க அப்படின்னாலே ஏஐ மூலியமாக ஆட்டோமேட்டிக்காக டிடெக்ட் பண்ணி
பண்ணிவிட்டு வாய்ஸ் தனியாக, நாய்ஸ் தனியாக, விண்டு நாய்ஸ் தனியாக வந்து செப்பரேட்டாக பிரிச்சிருது. உங்களுக்கு எந்த அளவு வேணும் அப்படின்றத நீங்களே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். வெளியில் போய் வீடியோ ஷூட் பண்ணுறவங்களுக்குலாம் ஆடியோ எரேசர் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது மூலியமா பேக்ரவுண்டில் இருக்க நாய்ஸ் எல்லாம் வந்துட்டு உங்களால் ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ணிக்க முடியுது. லாஸ்ட் டைமை விட இன்னொரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்னா இந்த மாதிரி ஏஐ யூஸ் பண்ணி இந்த போர்ட்ரேட் ஸ்டுடியோவில் நம்மளோட இமேஜஸை வந்து டிஃப்ரெண்ட்டாக மாற்றுறது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் நம்மளோட ஃபேஸ் வந்து எக்ஸாக்டாக இருக்கிற மாதிரி இல்லை, எக்ஸாக்டாக நம்ம ஃபேஸை வச்சு இந்த மாதிரி இமேஜ் ஜென்ரேட் பண்ணுறது இன்னும் பெட்டராகவே இருக்கு. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஏஐ ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்டும் பண்ணியிருக்காங்க, புதுசாக ஆடும் பண்ணியிருக்காங்க. இந்த குயிக் டைமில் எவ்வளோலாம் பார்க்க முடியுமோ அந்த அளவுக்கு பார்த்து ஆட் பண்ணிட்டேன். சப்போஸ் நீங்கள் மொபைல் வாங்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா தனியாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்லேயே வந்து இந்த மாதிரியான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸில் வந்து நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க, அதை செக் பண்ணி பாருங்க. ஸோ இந்த இடத்துல பேட்டரி அப்படின்னு பார்க்கும்போது என்னப்பா இன்னும் இப்படியே இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ரீசன் பார்த்தீங்கன்னா 5000 mAh பேட்டரி கெப்பாசிட்டி, அதே 45 வாட் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட தான் வருது. உங்களுக்கே தெரியும் அடாப்டர் பாக்ஸில் வராது. இது எனக்கு தெரிஞ்சு பல வருஷமாவே வந்து பார்த்தீங்கன்னா இது கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்கு. இப்போ ரீசெண்டாக வந்துருக்கூடிய இந்த சிலிகான் கார்பன் டெக்னாலஜிலாம் யூஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் ஸ்லிம் ஆக்கியிருக்கலாம் ஃபோனை, இல்லை பேட்டரி கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கு. அண்ட் அதே மாதிரி தான் இந்த ஃபாஸ்ட் சார்ஜிங்குமே வந்து இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருந்தா பெட்டராக இருக்குமோன்னு தோணுது. எனக்கு இந்த ஃபோனில் இதை இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கலாம், அது ஒரு குறையா இருக்கிற மாதிரி தான் இன்னுமே எனக்கு தோணுது. ஸோ பேட்டரி லைஃப் அப்படின்னு பார்க்கும்போது S25 அல்ட்ரா பார்த்தீங்கன்னா S24 அல்ட்ரா விட இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கிறத நல்லாவே பார்க்க முடிஞ்சது. ஒன் டேக்கான பேட்டரி லைஃப் பார்த்தீங்க அப்படின்னா தாராளமாக கிடைக்குது, அதுவே போதுமான அளவு தான் எனக்கு தெரிஞ்சு. ப்ரைஸ் என்னன்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி யார் இந்த மொபைலை வாங்கலாம் வாங்க வேணாம் அப்படின்றத பார்த்துடலாம். ஆக்சுவலாக ஆல்ரெடி நீங்கள் இவங்களோட எஸ் சீரிஸ்லேயே அல்ட்ரா டிவைஸ்லாம் வச்சிருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அதையே வந்து கண்டினியூ பண்ணலாம். அப்கிரேட் இப்போதைக்கு பண்ணணும் அவசியம் இல்லை. காரணம் ஆல்ரெடி என்னோட தம்பியை பார்த்தீங்கன்னா S22 அல்ட்ரா யூஸ் பண்ணிட்டு இருக்கான். இன்னுமே பார்த்தீங்க அப்படின்னா அப்டேட்ஸ் ரெகுலராக வந்துட்டு இருக்கு. டிவைஸுமே எந்த ஒரு இஷ்யூமே கொடுக்காம பக்காவாக வேலை செஞ்சுட்டு இருக்கு. ஆனால் அதே சமயம் நான் இப்போ தான் ப்ரோ ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஃப்ளாக்ஷிப் மொபைல் வாங்கலான்னு இருக்கேன், எனக்கு ஏஐ ஃபீச்சர் வேணும், ரெகுலராக ஓஎஸ் அப்டேட்டோட எல்லாமே எனக்கு பெஸ்ட்டாக இருக்கிற மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு S25 அல்ட்ரா பெஸ்ட்டாகவே இருக்கும். அண்ட் ஃபைனலாக ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது நானே லைட்டாக குழம்புற மாதிரி தான் இருக்கு. ஆக்சுவலாக இப்போ ப்ரீ புக்கிங்கில் தான் இருக்கனால நீங்கள் வெப்சைட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா 12GB RAM 256GB இன்டர்னல் ஸ்டோரேஜ் ஆப்ஷனே இல்லை. ஆக்சுவலாக இருக்கு, அதோட ப்ரைஸ் வந்து 1,30,000 கிட்ட ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. சேம் லாஸ்ட் இயர் என்ன ப்ரைஸ் இருந்துச்சோ அதே தான். அப்புறம் என்ன ப்ரோ கீழே போய் பார்த்தா 12GB RAM 512GB வந்து 1,30,000 போட்டிருக்காங்க அப்படின்னா இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா நீங்க 1,30,000 ப்ரீ புக் பண்றனால 256GB கொடுக்கறதுக்கு பதிலாக 512GB நாங்கள் கொடுக்குறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வாங்கும்போது அதை கிளியராக பார்த்துட்டு வாங்குங்க. அண்ட் ஒரு சில போனஸ் ஆஃபருமே இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் எல்லாத்தையும் ஆட் பண்ற செக் பண்ணி பார்த்துங்க. இந்த வீடியோ உங்க எல்லாருமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஐஃபோனுக்கும் இந்த ஃபோனுக்கும் டெஸ்ட் பண்ணி உங்களுக்கு வீடியோ வேணுமா அப்படின்ற உங்களோட கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்ன இருக்கு இல்லை அப்படின்றத உங்களுக்கு கிளியராக சொல்லியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மறக்காம லவுட் டெக் சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க.